ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். எல்லாருக்கும் மனமார்ந்த காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வண்டி பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மகேந்திரா மேக்ஸ் ட்ரக்கு ப்ளஸ் வண்டி தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வண்டியோட மாடல் வந்து 2016, 75,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எஃப்சி அதே போல் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. 4 டயர் புதுசு. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. டிஐ இன்ஜின். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5,40,000 ரூபா. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சேலம் அயோத்தியாப்பட்டினத்தில் தான் இந்த வண்டி இருக்குது. நீங்கள் ரேட்டு கண்டிப்பாக குறைச்சி கேட்டாலும் குறைச்சி பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு ஃபைனான்ஸ் வேணும் அப்படின்னாலும் இங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. வண்டியில் மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீட்டாக இருந்தால் மட்டும்தான் இங்கே வண்டி சேல் பண்ணுவாங்க. நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு எனக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது இந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்கிற அளவுக்கு இங்கே வச்சுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ரேட்டு குறைச்சி பண்ணிக்குவாங்க. டிஸ்கிரிப்ஷனில் எனக்கு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. அதே போல் நேரடியாக லொக்கேஷன் கேட்டு போய் பார்க்குறதா இருந்தாலும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.